வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி மிளகாய் வறுவல். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கோங்க. நான் அதுக்கு 500 கிராம்ஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க வாங்க. குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 3 வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. அது நல்லா வணக்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அது நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நம்ம அது கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போகணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதனால் வணக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் எடுத்து அதுலேயும் போட்டுக்கிறேங்க நான். அப்புறம் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் உப்பு, இது 3த்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 500 கிராம்ஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கீங்களா, அதை நம்ம சேர்த்திக்கலாம். இப்போது இது வந்து நாட்டுக்கோழினால் கொஞ்சம் குக்கரில் சவுண்ட் விட்டோன்னா கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும், சாஃப்டாக வரும். அதனால் இப்போ குழந்தைங்களாம் இருந்தால் அப்படியே வேக வச்சா சாப்பிட முடியாது, குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். வயசானவங்கலேருந்து எல்லாருமே இதை சாப்பிட்லாம். அதனால் நான் என்ன பண்ணேன், நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 விசில் விட்டேங்க. நான் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதில் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. நான் இதில் தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு 5 விசில் வேக வைக்கிறேங்க நான் இதுக்கு. அதுக்கப்புறம் கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஊற்றினதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை, லவங்கம் இது எடுத்துக்கலாம். அதனால் பொரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நான் 3 வெங்காயம் இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வணக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா செமி ட்ரை டைப்பில் இருக்கும் இந்த சிக்கனு. நல்லாயிருக்கும், வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது வெங்காயத்தை வணக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேங்க. நான் ஏற்கனவே குக்கரில் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போது 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேங்க நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதையும் வணக்கி எடுத்துக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் போட்டோம், அதை வணக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம நல்லா வணக்கினதுக்கப்புறம் 1 கப்பில் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேங்களே, அதை சேர்த்திக்கலாம். 2 தக்காளி போட்டிருக்கேன். இதுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா கொஞ்சம் மசியணும். அப்போ தான் இது வந்து அந்த கிரேவி, செமி கிரேவி டைப்பில் இருக்கும். இது சாப்பாட்டுக்கும் கொஞ்சம் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லை சாம்பார் சாப்பாடுக்கு அது மாதிரி இது பண்ணாலும் நல்லாயிருக்கும். தக்காளி கொஞ்சம் நல்லா இதுவாகிறதுக்காக நான் உப்பு கொஞ்சம் சேர்த்திருக்கேன். நல்லா போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். இதை நல்லா வணக்கணுங்க. இதை அப்புறம் 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்திருக்கேங்க நான். அப்புறம் 1/2 ஸ்பூன் பெப்பர், அப்புறம் 1/2 ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போட்டோம். பார்த்திங்களா உங்களுக்கு எது மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு, கொஞ்சம் ஒரு மாதிரி திக்காக இருக்குங்க பாருங்கள். இப்போ நம்ம குக்கர் அடங்கிருச்சு, அதை எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து தண்ணியோட நம்ம இதில் சேர்த்திக்கணும். இப்போ வேக வச்ச சிக்கனை தண்ணியோட இந்த இப்போது வணக்கியிருக்கோங்கள அதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதுவும் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த குக்கரில் இருக்கிற இதை எடுத்து இந்த கடாயில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு கொதிக்க விடுங்க. நல்லா
பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் வந்து கொஞ்சம் திக்காக ஆயிரும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் செமி கிரேவி டைப்பில் நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குங்க. இது மாதிரி இருந்தால் சாப்பாட்டுக்கெலாம் பிணைஞ்சிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடைசியாக மல்லி இலை மட்டும் சேர்த்திக்கலாம். வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.